ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜாலி ட்ரீட். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சம்டைம்ஸ் உங்கள் வீட்டில் ஃபேன் வந்து தன்னால் ஸ்லோவாக ஓட ஆரம்பிச்சிருக்கும், அல்லது உங்கள் ஃபேன் வந்து இப்படி அஜிடேட் ஆகிட்டே ஓடாமல் அப்படியே நின்றுக்கும், ஸ்ட்ரெக் ஆகி நின்றுருக்கும். ரொம்ப நேரம் ஓடினதுனால இந்த மாதிரி நின்றுருக்கும். இது கெப்பாசிட்டர் அப்படின்னு ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றினீங்கன்னா நம்ம இதை சரி பண்ணிடலாம். அது எப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். இப்போ வந்து ஃபேனில் இந்த ஷீல்டை மேலே வச்சுக்கோங்க. இதுதான் வந்து கெப்பாசிட்டர். இதை தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இது நாமளாகவே சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படின்றத நான் இப்போ காமிக்கிறேன். இதுதான் நியூ கெப்பாசிட்டர். இப்போ இதைத்தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இப்போ கெப்பாசிட்டரில் இந்த வயர் எங்கே வருது கரெக்டாக நோட் பண்ணுங்கள். இதை வந்து அன்ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான், நாமளே பண்ணிக்கலாம். ஃபேன் சுவிட்ச் ஆஃப் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மெயின் கூட ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கனெக்ஷன் மறந்துடக்கூடாது, அதனால் இதில் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இருந்த மாதிரியே அதை அப்படியே ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஸ்க்ரூ பண்ணிட்டோம். அடுத்த வயரையும் அதே மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிவிட்டு இதை டிஸ்கனெக்ட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இந்த கெப்பாசிட்டரை நான் எடுத்துட்டேன். ஓல்டு கெப்பாசிட்டரை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போது இதை கனெக்ஷன் கொடுத்துருங்க. பண்ணிவிட்டு அதே மாதிரி திரும்பியும் ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து நாமளாகவே செகண்ட்ஸ் ஆஃப் டைமில் நம்ம என்ன பண்ணிட்டோம், கெப்பாசிட்டரை சேஞ்ச் பண்ணிட்டோம். கெப்பாசிட்டரோட லாக் அங்கே இருக்கும், போட்டுருங்க. இந்த ஷீல்டை கீழே போட்டுருங்க. நம்ம ஃபேன் பெர்ஃபெக்ட்லி ஆல்ரைட் ஆகிடுச்சு. இப்போ நாம் வெறும் 40 ரூபீஸில் கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஃபேனை சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபேன் பெர்ஃபெக்ட்லி ஆல்ரைட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.